ஒரே கஷ்டங்க வீட்டில். தினம் தினம் வீட்டில் என்னை திட்டுறாங்க. ராத்திரியில் ஏன் இப்படி கொரட்டை விட்றீங்கன்னு இப்போலாம் வர பார்த்தீங்கன்னா என்ன ரூமில் விட்டு அவங்க போய் வெளியே படுத்தாங்க, இல்லை நீ என்ன துரத்தி விட்றாங்க வெளியே போய் படுத்துக்கோன்ட்டு. என்ன கொடுமை இது! இந்த கொரட்டை ஏன் என்னை இப்படி கஷ்டப்படுத்துது என்ன நினைக்க ஒரு அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ பாருங்கள். இது ஸ்ரீ ரமேஷ் பாபு ஃப்ரம் வர்மக்கல்பா ரிஜினேஷன் சென்டர். குரட்டை என்பது பெரிய உலகார்ந்த பிரச்சனையாக இருக்குங்க. தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு குரட்டை இல்லாமல் உறங்குது எப்படின்ற டெக்னிக்கை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு தரேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப், குரட்டை இருக்கிறவங்க ராத்திரி உணவு அதிகமாக சாப்பிடாதீங்க. செரிமானம் ஆகாத உணவு அதிகம் சாப்பிடாதீங்க. இது ரொம்ப முக்கியம். அதில் கேஸ் உருவாகக்கூடிய இந்த பருப்பு வகைகள் இது மாதிரியான சில பொருள்களை தவிர்ப்பது நல்லது. இது டயட். கொஞ்சமாக சாப்பிடுங்க. ஈட் லைக் எ கிங், ஈட் லைக் எ மினிஸ்டர், ஈட் லைக் எ பெக்கர்னாங்க. அரசனை போல் காலை உணவும், மந்திரியை போல் மதிய உணவும், ஒரு பிச்சைக்காரனை போல் இரவு உணவும் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆளுங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, காலையில் அரசனை மாதிரின்றப்போ அரசன் சண்டை போகிறப்போ அவசரத்தில் சாப்பிட்றது, மத்தியானம் இருக்கு டப்பாலெலாம் ரோல் கால் பண்ணோன்னா எல்லாரும் வீட்டில் திட்டுவாங்கன்னு காலி பண்ணுறது, ராத்திரி குடும்பத்தோடு உட்காந்துட்டு பிச்சைக்கார மாதிரி சாப்பிட்றது. பிச்சைக்காரன்னு அவங்க சொன்னது அளவு. பட் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க தெரியுங்களா? 4 வீட்டுக்கு போய் 4 வகையான பிச்சை எடுத்துகிட்டு 4 வெரைட்டி சாப்பிட்றாங்களா, அதே மாதிரி பிச்சைக்காரன் மாதிரி சாப்பிட சொல்லியிருக்காங்கன்னு 4 வெரைட்டி அப்போ தான் பண்ணி வச்சுட்டு ரவுண்டு கட்டுறதுங்க. அது இல்லை பிச்சைக்காரன் மாதிரி. உணவு அளவில் சொன்னாங்களே வழி வகைகள் அல்ல. அதனால் என்ன செய்யுங்க, கொஞ்சமாக சாப்பிட்டுடுங்க. 7-7:30 சாப்பிடுங்க. இதுதாங்க என் கண்டிஷன். குரட்டை வரக்கூடாது என்ன செய்யணும், 7-7:30 சாப்பிடணும். சரிங்களா? கண்டிப்பாக குரட்டை வராது. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த குரட்டை வராமல் இருக்கிறதுக்கு இது ஒன்று பண்ணுங்கள். முதல் படி. சார் அது என்ன சார், அதை பண்ணால் கூட எனக்கு குரட்டை வருது சார். நல்லா அடுத்த நிலை என்ன செய்யணும்னா, போயிட்டு ஒரு 10-10:30 படுக்கிறப்ப என்ன செய்யணும், அது வரைக்கும் நடமாடி இருக்கணும். படுக்க சாயக்கூடாது. 7:30 சாப்பிட்டா கூட 10:30 மணி வரைக்கும் நீங்கள் நடமாடிட்டு இருக்கணும். இல்லாட்டினா உட்காந்த நிலை இருக்கணும், உறக்க நிலை போகக்கூடாது. ஒரு 10-10:30 படுக்கிறப்ப என்ன செய்யணும், படுக்கிறதுக்கு முன்னாடி தலகாணி போட்டு லைட்டாக சாஞ்சி உட்காந்துக்கிட்டுங்க. கொஞ்சம் நல்லா மூச்சு வாங்கிட்டு இந்த தொப்புள் நேவல் இருக்குது இல்லைங்களா, உந்தி என்ற தொப்புள் குழிக்கு 4 விரல் மேலே இருக்கக்கூடிய பன்றி வர்மம் என்ற உரிமை வர்மம். இப்படி கையை வச்சிங்கன்னா, இந்த தொம்பிலிருந்து 4 இப்படி கையை வச்சிங்கன்னா, இந்த 4வது விரல் மடக்கிட்டிங்கன்னா அதாங்க புள்ளி. அதை நடுவிரலில் மாற்றிக்கிட்டு மிச்சம் 3 விரல் வச்சுட்டு கொஞ்சம் உள்நோக்கி அழுத்தம் கொடுத்து, வலி ரொம்ப வரக்கூடாது, சும்மா லைட்டாக வலி வர்றப்போ அதை மேலும் கீழும் அசை நல்லா வாயை திறந்துட்டு இது மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஏப்பம் வரும். பருப்பு ஏப்பம் வரும். ஏப்பம் வந்த உடனே அடுத்தது தான் நீங்கள் உறக்கம் ஒரு 10 நிமிஷம் விட்டு தூங்கணும். அந்த ஏப்பம் எதுக்குன்னா, இந்த சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் உணவு தரப்போ என்ன தெரியுமா செய்வீங்கன்னா, சாப்பிட்டு முடிச்சோடனே குழந்தைய தட்டிகிட்டே இருப்பீங்க. தட்டிகிட்டே இருக்கிறப்போ ஏப்பம் வந்ததுக்கப்புறம் படுக்க வைப்பீங்க. ஏன்னா ஏப்பம் வராதுக்கு முன்னாடி படுக்க வச்சா நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, வாந்தி எடுத்துடுவாங்க. ஏன்னா அது மேலேயே இருக்குன்னு வயிற்றுக்கு போகல, அதனால வாந்தி ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு என்னைக்காவது ஏப்பம் வர வரைக்கும் காத்திருந்து தூங்கியிருக்கீங்களா? சாப்பிட்டோமா, டிவி பார்த்தோமா, அப்படியே படுத்து தூங்கணுமா? இல்லை. தயவு செஞ்சு இந்த ஏப்பம் வர்றதுக்காக இதை செஞ்சுட்டு ஒரு ஏப்பம் வந்த உடனே ஒரு 10 நிமிஷம் பொறுத்து படுத்திங்கன்னா கேரண்டி, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். யார் யாரோ என்னென்னோ பொருளெல்லாம் கட்டி நான் கேரண்டின்றாங்க. உங்களுக்கு என்ன அத்தனை பேருக்கும் என்ன உங்களுக்கு தெரியும். அதனால் நான் கேரண்டி தரேன், குரட்டை என்பது அறவே நீங்கிவிடும். ட்ரை தான் பண்ணி பாருங்களேன். நான் என்ன காசாதுட்டா கேட்டேன். தயவு செஞ்சு இதை பிடிச்சிருந்தா ஆல் த ஃப்ரெண்ட்ஸ், எஸ்பெஷலி இந்த அமெரிக்கா, ரஷ்யா, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அனுப்பிங்க. அப்போ என்ன ஆகும்னா, அங்கெல்லாம் என்னவோ சொல்கிறாங்க, குரட்டை விட்டா டைவர்ஸ் கேஸே போட்டுடுறாங்களாம். தயவு செஞ்சு குடும்பம் நல்லா இருக்குங்க. அத்தனை பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது உங்கள் ஸ்ரீ ரமேஷ் பாபு. தேங்க்யூ.